காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். மேலே போய் ஓப்பன் பண்ணியாச்சு, மேலே போய்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக நாஸ்தி பண்ணியிருப்பாங்க கீழே ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா இவங்களும் உங்கள் கீழே உட்காந்துருக்க க்ரீனும் பாரு, அந்த ஒயிட்டும் அந்த லாஸ்ட்டில் இருக்க க்ரீனும் பாரு. இந்த இவங்க 2 பேர் பாரு. இந்த க்ரீன் பேர் வந்து இங்கே எக்கு வச்சுருக்காங்க, 3 எக்கு வச்சுருக்காங்க. இந்த பேர் வந்து இங்கே 2 எக்கு வச்சுருக்காங்க. அந்த பேர் வந்து பானையில் உட்காந்துருந்தாங்க, நான் வரவும் வெளியே வந்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுக்குற ஃபுட் ஃபீடரு, இது வாட்டர் ஃபீடரு, இதுவும் ஃபுட் ஃபீடரு. இது பார்த்திங்கன்னா செங்கக்கல், கீழே கட்டில் ஃபிஷ் போன் இருக்குது. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து சீட் மிக்ஸ் தான் கொடுக்குறேன். இந்த பாருங்க, இந்த வாளியில் சீட் மிக்ஸ் தான் கொடுக்குறேன் நான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். சீட் மிக்ஸோட 1 kg வந்து தினையோட ஒரு ஈவியான் டேப்லெட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு எக்கு மிக்ஸ் பண்ணி, இது எல்லா குதிரைவாலி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அவங்க. இது வந்து ரெட் ஐ, இவங்க வந்து ரெட் ஐ, இந்த ஒயிட்டு ஃபுல் ஒயிட்டு. இவங்க வந்துட்டு ரெயின்போ. இவங்க 2 பேருமே நார்மல் தான், இவங்களும் 2 பேரும் நார்மல் தான். ஓகே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். டாட்டா, பை பாய்.